ஹாய் ஹலோ காய்ஸ், சுந்தரி சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இப்போ என்ன செய்கிறாரு முருகன் மாமா, இப்போ லக்ஷ்மி அக்காட்ட கதைச்சிட்டு இருக்கிறாரு. லக்ஷ்மி ஆத்தா, நான் இதை முக்கியமாக கதைக்கணும். இந்த அணு பிள்ளையோட வாழ்க்கையை பார்த்தியா? இவன் பார்க்க இந்த கிழமை மாதிரி இருந்தாலும் இவன் ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு இப்போ அதுவும் மட்டும் இல்லாமல் வேறு பொண்ணுங்களோட தகாத உறவில் இருக்கான் போல் அணுவோட மாப்பிள்ளை. எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்பவே கோவம் தான் வருது. என்ன தான் செய்கிறது? என்ன மாமா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அவர் எப்படி மாமா இருப்பார்? என்ன ஆத்தா, நான் தானே வாகனத்தில் வர நேரம் அம்பிட்டு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அவன் அப்படி இருக்கான்னு நான் சொல்லியும் கூட நீ இப்போ எப்படி கதைக்கிற? இல்லை மாமா, அவர் எப்படி இருப்பாருன்னு நீங்கள் நம்புறீங்க? என்னாத்தா, அவனுக்கு இன்னொரு பொண்ணு எதுக்கு ஃபோன் பண்ணி கதை? இல்லை மாமா, எனக்கும் ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. இல்லாத்தா, நீ சொல்கிற மாதிரி இல்லை. அவன் சரியில்லை. ஏற்கனவே மல்லிகாமா சொன்னாங்க அவன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு. ஆனால் நாம் தான் என்ன செஞ்சோம், அதை அலட்சிய போக்கா விட்டுட்டோம். ஆனால் இதை இனி விட்டுறக்கூடாது. மாமா, நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? பிறகு என்னத்தா நீ சொல்ல வர? மல்லிகாமா எப்படி நம்மளோட பொண்ணுக்காக அம்புட்டு காசு நமக்காக கொடுத்தாங்களோ, அதே மாதிரி சுந்தரியை எப்படி அவங்களோட பொண்ணாக நினச்சிக்கிட்டாங்களோ, அதே மாதிரி அதாவது அணுவும் நம்மளோட பொண்ணு தான். அது விளங்குனிச்சா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அதுக்கு என்ன தான் செய்கிறது மாமா அப்படின்ற போல கேட்குற. இங்கே பாரு ஆத்தா, நீ என்ன கதைச்சாலும் எனக்கெல்லாம் சரி வராது. அவன் கெட்டவன். ஆனால் ஒன்று இல்லை ஒன்று, அவனுக்கு ஏதோ ஒன்று நான் செய்ய தான் போகிறேன், பார்த்துக்கிட்டே இருறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. என்ன மாமா நீங்கள் சொல்கிறீங்க? அப்படிலாம் கதைக்காதீங்க மாமா, அதெல்லாம் பிறவு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்ன ஆத்தா பிறவுன்னு விடுறது? நம்ம பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தால் நான் விடுவேனா? இங்கே பாரு, இந்த கதையெல்லாம் பற்றி என்கிட்ட ஒன்றும் கதைக்காத. இது சுந்தரி கிட்ட முக்கியமாக சொல்லாத அப்படின்னு சொல்கிற நேரம் சுந்தரி ஆரம்பத்திலேருந்தே கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறாங்க. முருகன் மாமாவும் லக்ஷ்மி அக்காவும் கதைக்கிறத சுந்தரி இப்போ தெரியாத போலயே அமைதியாகவே இருக்கிறாங்க. லக்ஷ்மி அக்கா என்ன செய்கிறாங்க, என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் ஒரு பக்கம் இருந்தாலும் லக்ஷ்மி அக்கா சொல்கிறாங்க, காஃபி குடிங்க மாமா அப்படின்னு சொன்ன நேரம், இல்லாத்தா எனக்கு காஃபி ஒன்று வேணாம், எனக்கு கேட்கவே எனக்குப்பா இதெல்லாம் ஒரு நினைக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நான் அப்படியே நடந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி மாமா, பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சுந்தரி ஒரு பக்கம் யோசிக்க இருக்கிறாங்க. முருகன் மாமாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சோ? கார்த்திகை பற்றி ஒரு வேலையெல்லாம் தெரிஞ்சிருச்சா? என்ன தான் செய்கிறது? இப்போ அணுவோட புருஷன் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன தான் நடக்க போகுது? இந்த ராமசுப்புவை தான் சொல்லுவார் போல் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. லக்ஷ்மி அக்காவும் கண்ணை துடைச்சி கொண்டு வராங்க. இவனுக்கே இந்த ஒரு நிலைமைனா தன்னோட பிள்ளை தான் அப்படின்னு தெரிஞ்சா என்ன நிலைமைக்கு ஆளாகுவாரோ அப்படின்னு சொல்லி இப்போ அழுது கொண்டே வராங்க. சுந்தரியும் ஒரு பக்கம் கண்ணை துடைச்சி கொண்டு வர நேரம் சுந்தரியும் லக்ஷ்மி அக்காவுக்கு நேர் சந்திச்சிடுறாங்க. நேருக்கு நேர் சந்தித்த உடனே இப்போது லக்ஷ்மி அக்கா சுந்தரியை பார்க்குறாங்க. சுந்தரி லக்ஷ்மி அக்காவை பார்த்து சொல்கிறாங்க, பாருங்க மாமா, இதுக்கே கும்பிட்டு கோவப்படுறாருன்னா என் வாழ்க்கை விஷயத்தில் இப்படி நடந்திருக்குன்னு நினச்சா அவர் உசுரையை விட்டுருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தா இப்படியெல்லாம் சொல்லிடாதா அத்தா அப்படின்ட்டு இப்போ லக்ஷ்மி அக்காவும் சொல்ல சுந்தரி சொல்கிறாங்க, எது என்ன நடக்குமோ அது அப்படி தான் நடக்கும் அக்கா அப்படின்னு சொல்கிற நேரம், இங்கே பாரு சுந்தரி, நீ மட்டும் அப்படியெல்லாம் சொல்லிடாத, உன் வாயால் அப்படியெல்லாம் சொல்லிடாத, நம்ம மாமா பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன தான் செய்ய? இங்கே பாரு அத்தா, உனக்கு நடந்த அந்த கொடுமையை நினச்சி நானும் ரொம்ப வருத்தப்படுறேன். என்ன செய்கிறது? அவன் இப்படி செஞ்சுவிட்டான் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சும் அதை என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன். என்ன தான் ஆத்தா செய்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி, ஓகே, இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிற நேரம் இப்போ சுந்தரி கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறாங்க. சுந்தரி என்ன செய்கிறாங்க, இப்போ காஃபி கொண்டு போகிறாங்க முருகன் மாமாவுக்கு. முருகன் மாமா இப்போ பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரம் முருகன் மாமா கிட்ட போன உடனே, சரி லக்ஷ்மி அப்படின்னு சொல்கிற நேரம் அவங்க வேலையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த மாலினி பிள்ளை என்ன செய்கிறா அப்படின்னு இப்போ முருகன் மாமா கேட்குறாரு. அதுக்கு சுந்தரி சொல்கிறாங்க, அவள் தூங்கிக்கிருக்கா. என்ன தூங்கிக்கு இருக்கிறாளா? இவ்வளோ நேரமாச்சு, இம்பிட்டு நேரமாகி அவள் தூங்கிக்கு இருக்கான்னு நீ சொல்கிற சுந்தரி அப்படின்னு சொல்ல நேரம், என்ன மாமா அவள் சின்ன பொண்ணு அப்படின்னு சொன்னேன். என்ன சின்ன பொண்ணா? 7 கழுத வயசாகிடுச்சு, அவளுக்கு வயசும் அவளை இப்போ கல்யாணமும் கட்டி கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே அவள் ஏன் தூங்கிக்கு இருக்கா அப்படின்ட்டு முருகன் மாமாவும் சொல்கிறாரு. அதுக்கு சுந்தரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மாமா, நீங்கள் அப்படியெல்லாம் கதைக்காங்க, என் தங்கச்சி அவளெல்லாம் அப்படி கதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். என்னத்தா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிற நேரம், இல்லை மாமா, அவள் உங்களுக்குன்னா அவள் பெரிய பொண்ணாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தங்கச்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தா நீ சொல்ல வேண்டி வர? ஆமாம் மாமா, அவளுக்கு வயசு போயிடுச்சுன்னா எனக்கும் வயசு போன மாதிரி நானும் ஒத்துக்கொண்ட மாதிரி தானே. சரியாத்தா சரி, எனக்கு ஒரு உதவி பண்ணுறியா? என்ன மாமா அப்படின்னு கேட்குற நேரம் இப்போ சுந்தரி கேட்குற நேரம் இப்போ முருகன் மாமா சொல்கிறாரு, இல்லாத்தா அது ஒன்றும் இல்லை, நம்மளோட இந்த சித்து தம்பி இருக்கிறார் தானே, அந்த சித்து தம்பியை அந்த பாடமெல்லாம் படித்து முடிஞ்சவொடனே அவருக்கா கூட்டிகிட்டு வரியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சுந்தரி கேட்குறாங்க, எதுக்கு மாமா அப்படின்னு சொன்ன நேரம், இல்லாத்தா எனக்கு கொஞ்சம் கடமையும் இருக்குது, அதே மாதிரி அவருக்கு நன்றியும் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நன்றி சொல்லணுமா? ஆமாம் ஆத்தா, நீ அவரை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாவேன் அப்படின்னு சொன்ன நேரம், சரி மாமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, அப்போ நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்கிற நேரம், ஆத்தா ஒரு நிமிஷம், இந்த நம்ம மாப்பிள்ளையும் ஒரு அனுப்பிவிட மேலே அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவரது இப்போ இல்லையே மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தா சொல்கிற? ஆமாம் மாமா, அவர் நேற்று லேட்டாக தான் வந்தார், அதுவும் காலையில் ஆஃபீஸ் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டைமுக்கே அவர் போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நேரத்துக்கே போயிட்டாரா? ஆமாம் அப்படின்னு சொல்கிறேன்.
சரி நான் வந்து பிறகு அவரை பார்த்துக்கிறேன், இப்போ நீ சித்து தம்பியை மட்டும் வார நேரம் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்று ஒத்துக்கொண்டாச்சு. அதே மாதிரி இப்போ அனு என்ன செய்றாங்க, வீட்டில் ரொம்பவே கவலையில் இருக்கிறாங்க. இப்போ கவலையில் இருந்து சொல்கிறாங்க, அதாவது காலையில் இப்போ நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்குகிற நேரம் இப்போ கார்த்திக் வந்து காஃபி கொண்டு வராரு. அனுவும் குடிச்சிட்டு இப்போ சொல்கிறாங்க, கார்த்திக் உன்னை வந்து நான் சந்தேகப்பட்டிருக்க கூடாது. நீ வந்து என் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்க. நான் வந்து உன் மேலே பாரு கொஞ்சம் கூட அன்பே இல்லாமல் இருந்திருக்கேன். எனக்கு என்ன தான் மனசோ இங்கே பாரு அனுமா, நான் வந்து என்ன தான் செஞ்சுட்டேன். இங்கே பாரு கார்த்திக், இப்போயா இன்றைக்கி நம்ம எங்கேயாவது அவுட்டிங் போவோமா அப்படின்னு சொல்கிற நேரம், கண்டிப்பாக எங்கே தியேட்டர் போவோமா, என்ன டின்னர் போவோமா, என்ன உனக்கு என்ன விருப்பம் அப்படின்னு கேட்குற நேரம், இல்லை கார்த்திக் எனக்கு எங்கேயாவது போகணும் போல் இருக்குது. சரி உனக்கு எங்கேயுமே போக கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நான் உன்னை தூக்கிக்கிட்டு இப்படியே இந்த வீட்டை சுற்றி வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. கார்த்திக் எனக்கு அதை மட்டும் கதைக்காத, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நான் வந்து உன்னை நேற்று ரொம்பவே இரிட்டேட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு இப்போ அனு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ஒன்றும் யோசிக்காத அப்படின்னு கார்த்திக் சொல்கிற நேரம், ஆமாம் கார்த்திக் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் யோசிக்காத, நீ வந்து என் குழந்தைய சுமக்கிற, நான் வந்து ஒன்றை சுமந்தேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிற நேரம், ரொம்பவே தேங்க்ஸ் கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அனுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் எனக்கு ஆஃபீஸ்க்கு போக எனக்கு நேரமாச்சு, நானும் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்கிற நேரம் அவரும் ஆஃபீஸ்க்கு ஒரு பக்கம் கிளம்பிட்டாரு. அதற்கிடையிலேயே அனுகிட்ட சொல்லிடுறாரு, அனுமா நெக்ஸ்ட் வீக் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஒரு கல்யாணம் இருக்குது, அந்த கல்யாணத்துக்கு நான் வந்து கட்டாயம் போவேன். சரி நீ போயிட்டு வா கார்த்திக், அது மட்டும் இல்லாமல் எனக்கு செக்கப் இருக்குது. சரி செக்கப் முடிச்சுட்டு அப்படியே போகலாம். சரி நீ வார நேரமே அந்த நெக்லஸையும் போட்டுக்கிட்டு வந்த அந்த சுந்தரி கிட்ட கேட்டுரு. சுந்தரி சொல்லுவா, நான் பிறகு கொண்டு வந்து தரேன், இப்போ தர முடியாது அப்படின்னு சொல்லுவா. இல்லை நீ ஒரே வார்த்தையாக கேட்டு வாங்கியது அப்படின்னு கார்த்திக்கும் சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு இப்போது அனுவும் சொன்ன பிறகு கார்த்திக் கிளம்பி போயிடுறாரு. சுந்தரி வந்து இப்போ என்ன சொன்னாங்க, சித்து கூட படித்து கொண்டிருக்கிறாங்க. சித்து வந்து ஒரு மாதிரியாக படிச்சுட்டு இருக்கிற நேரம், என்ன சுந்தரி என்ன ஒரு மாதிரியாக இருக்கா அப்படின்னு கேட்குற நேரம், இல்லை சித்து நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உன்னை பார்க்குற நேரமே எனக்கு தெரியுது, என்ன ஒரு மாதிரியாக இருக்கா அப்படின்னு கேட்குற நேரம், இல்லை சித்து எனக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சுந்தரி சொல்கிற, உனக்கு எதுக்கு சுந்தரி டென்ஷன் ஆகணும்? ஆமாம் சித்து எனக்கு வந்து ஒரு மாதிரியாக ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிற நேரமே சுந்தரிக்கு வந்து அந்த மயக்கம் மாதிரி வருது. இப்போது சித்து கேட்குறாரு, சுந்தரி உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குற நேரம் சுந்தரி சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே ஆகலை. இல்லை சுந்தரி உனக்கு ஏதோ நடந்திருக்கு, எனக்குன்னா அது புரிஞ்சுக்கொள்ள முடியுதா அப்படின்னு சொல்கிற நேரம், எனக்கெல்லாம் அப்படி ஒன்றுமே நடக்கலை, நீ ஒன்றும் கண்டதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே ஒன்றுமே கண்டதையும் போட்டு குழப்பிக்கொள்ள மாட்டேன் அப்படின்ட்டு இப்போது சுந்தரி சொல்கிற நேரம், இப்போது சுந்தரி வந்து இப்போ ஒரு மாதிரியாக டென்ஷனில் இருக்கிற நேரம் சித்து சொல்கிறாரு, இங்கே பாரு சுந்தரி இப்போ வந்து எங்களுக்கு எக்ஸாமும் வரப்போகுது, நல்ல படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற நேரம், சரி சித்து அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க. என்ன சுந்தரி நீ வர ஒரு மாதிரியாகவே கதைக்கிற, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இல்லை சித்து என்ன தான் செய்கிறது, எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிற நேரம், சரி அப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி இப்போ கிளம்பி போகிற நேரம் அனு வந்து இப்போது சுந்தரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சுந்தரி எனக்கு எப்படி கேட்குறேன்னு தெரியல, இப்போ நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குற நேரம், நல்லா இருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள் மேடம் அப்படின்ட்டு சொல்கிற நேரம், இல்லை சுந்தரி எனக்கு வந்து அந்த நெக்லஸ் இருக்கா கொண்டு வந்து தருவியா, நான் வந்து கல்யாண வீட்டுக்கு போக இருக்கா அப்படின்னு சொல்கிற நேரம், சரி நான் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு இடையிலேயே இப்போ கிருஷ்ணா என்ன செய்கிறாரு, முருகன் மாமாட்ட போகிறாரு. முருகன் மாமாட்ட போயிட்டு இப்போ சொல்கிறாரு, இப்போது உடுப்பெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி எல்லாமே அடுக்க வேண்டியதாக இருக்குது அலுமாரிக்குள்ளே அப்படின்னு சொல்கிற நேரம், அடுக்குங்க அப்படி அதுக்கு என்ன தான் பிரச்சனை, சரி அந்த சாவி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அந்த அலுமாரியோட திறப்பு கேட்குற நேரம் முருகன் மாமா சொல்கிறாரு, அது ஊரில் வீட்டில் தான் இருக்கும் போல், இருங்க நான் இந்த நம்ம ஆளை அனுப்பி நான் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல மாமா அப்படின்ட்டு இப்போது கிருஷ்ணா சொல்கிறாரு. அதுக்கு மாலினி சொல்கிறாங்க, அப்போது எப்படி எடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குற நேரம், இல்லை அது வந்து இங்கே இருக்கான் என்னோடய ஃப்ரெண்டு, அவன்கிட்ட சொல்லி நான் இந்த திருட்டு சாவி அடித்து நான் எடுத்தாரேன் அப்படின்னு சொன்னேன். என்ன திருட்டு சாவியா அப்படின்னு சொல்கிற நேரம் இப்போது மாலினி கேட்குறாங்க, ஏன்பா நீங்கள் நல்லா தான் கவனிச்சு கேட்டிங்களா, மாப்பிள்ளை வந்து என்ன வேலை செய்கிறாரா அப்படின்ட்டு. என்ன தண்ணி வேறு அப்படின்னு சொல்கிற நேரம் கிருஷ்ணாவுக்கு விளங்கலை. கிருஷ்ணா இப்போ கேட்குறாரு, என்ன மாமா கேட்குறா அப்படின்னு கேட்குற நேரம், இல்லை நீங்கள் ஏதாவது இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் தான் வேலை செஞ்சீங்களா, இல்லை இங்கே திருட்டு கம்பெனியில் வேலை செஞ்சீங்களான்னு கேட்குறா. அடி அப்படின்ட்டு இப்போது கிருஷ்ணா சொல்கிற நேரம் மாலினியும் போயிடுறாங்க. அதே சமயம் சுந்தரிக்கு அப்போ தான் ஃபோன் கால் வந்து அனு மேடம் பண்ணி சொல்கிறாங்க, அதாவது இந்த நெக்லஸை கொண்டு வந்துடுமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அடுத்த சீனில் முருகன் மாமா என்ன செய்கிறாரு, லக்ஷ்மி அக்கா கூட இருக்கிறாரு. லக்ஷ்மி அக்கா இப்போ காய்கறி வெட்டிக்கு இருக்கிறாங்க. லக்ஷ்மி அக்கா பக்கத்தில் போய் இருக்கிற நேரம் லக்ஷ்மி அக்காட்ட சொல்கிறாரு, சரி என்ன ஆத்தா நான் எதுவும் வெட்டி தரவா அப்படின்னு கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் அமைதியாக இருங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இங்கே பாருங்கள் மாமா, நானும் நீங்களும் ஊருக்கு போவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஊருக்கா, என்ன ஆத்தா நீ வந்து ஒரு 2 நாள் இருக்கலான்னு சொன்ன, 2 நாள் இருந்தாச்சு, 2 நாளில் கிளம்புனா இதெல்லாம் சரி வருமா, இருந்தால் ஒரு கிழமை இருக்க வேணாமா, என்ன மாமா சொல்கிறீங்க, இங்கே புருஷன் பொண்டாட்டியாக வாழ வேணாமா, ஓ நீ அப்படி சொல்கிறியா, அது சரி இப்போ வந்து குழந்த பிறந்து
கல்யாணமும் கட்டி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம புருஷன் பொண்டாட்டியாக இருக்கலாம் தான். சரி சரி உனக்கும் ஆசை இருக்குது, சரி போவோம் அப்படின்னு சொல்கிற நேரம் அது வந்து வள்ளியம்மா காதில் விழுந்துருச்சு. வள்ளியம்மா காதில் விழுந்த உடனே இப்போ முருகன் மாமா அதை பெருசாக கண்டுகொள்ளவும் இல்லை. ஆனால் வள்ளியம்மா என்ன செய்கிறாங்க, ஒரு பக்கம் இருந்து உரிமை காட்டுறாங்க. முருகன் மாமாவும் அமைதியாக இருக்கிறாரு. இப்போது லக்ஷ்மி அக்காட்ட வந்து வள்ளியம்மா சொல்கிறாங்க, என்ன லக்ஷ்மி சொல்கிற, அதான் நம்ம தம்பி தான் இருக்குதுல்ல, நீ கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிற நேரம், என்ன நீங்கள் வேறு உங்கள் தம்பிக்கு வேறு சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, இங்கே பாருங்கள், இங்கே வந்து சின்னஞ்சிரிச்சுக்க தான் இங்கே கல்யாணம் பண்ணி இருக்குது. அதுக இருக்கிற நேரம் பார்த்து நாம் இருந்தால் அதுக எப்படி சந்தோஷமாக இருக்கும், நம்ம கிளம்பணுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறேன். அதுவும் சரி தான், சரி கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போது அதோடு தான் எபிசோடு முடிஞ்சிருந்தது. அதே மாதிரி இப்போது வள்ளியம்மா சொல்கிறாங்க முருகன் மாமா கிட்ட, என்ன தம்பி இவளுக்காவது குழந்த பிறக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். என்ன அத்தான் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்கிற நேரம், இல்லை சுந்தரியை நினைக்கும் போது தான், பாருங்கள் பொண்ணுங்க எதுவும் பிள்ளையை பெற்று போடுறதுக்கு எதுவும் மெஷின் கிடையாது அப்படின்னு முருகன் மாமா சொல்கிறாரு. அப்படின்றத விட அந்த எபிசோடு முடிஞ்சிருந்தது. இருந்தாலும் நாளை நடக்க இருக்கிற எபிசோடை பார்க்கலாம். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.